அம்மா பிரியா அம்மா பிரியா பிரியா நீயா? அம்மா நீங்க என்ன பண்ற? என் பிள்ளைக்கு என்னாச்சு? அவளுக்கு குழந்தை பிறக்க போகுது. என் பிரியா தாயாக போறாளா? அதான் துரதிருஷ்டம். இந்த குழந்தை என் பங்களாவிலேயே பிறந்திருக்கலாம். அப்படி பிறந்திருந்தா என்ன தப்பு சார்? 4 பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். தன் இஷ்டப்படி பிரியா 2வது கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சார், அந்த குழந்தை அவ குழந்தைதான் எல்லாருக்கும் தெரிஞ்சா அவ வாழ்க்கையே சூன்யமாயிடும். அப்ப பிரியாவுக்கு அந்த குழந்தை வேண்டாமா சார்? அவ ஏத்துக்க மாட்டாளா? களங்கத்தை அவ எப்படி ஏத்துக்குவா? அப்ப குழந்தை என்ன செய்ய போறீங்க? அனாதைக்கு பிறந்த குழந்தை, தாய்க்கு வேண்டாத குழந்தை அனாதாசிரமத்துக்கு தான் போகும். சார், அந்த குழந்தை உங்களுக்கு அனாதையா இருக்கலாம். ஆனா எனக்கு அது ஒரு பெரிய சொத்து சார். பிரியாத்தா ஒரு தாயங்கிறது மருந்து. குழந்தையும் இருக்கலாம், இன்னொரு கல்யாணத்தையும் செஞ்சுக்கலாம். ஆனா நான் ஒரு தகப்பங்கிறது மறக்கல சார். அந்த குழந்தைய உயிர் சார், என் ரத்தம். என் குழந்தைய நானே வளர்க்கிறேன் சார். அந்த குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நான் சாக ஒழுக்க மறக்க மாட்டேன் சார். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க சார். என் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. உனக்கு குழந்தை வேணும்னா ஒரு கண்டிஷன். இனிமே பிரியாவை எந்த சந்தர்ப்பத்திலையும் சந்திக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. என்ன மறுபடியும் முட்டாள்தனம் பண்ற? கொடுத்த வாக்குக்காக குழந்தையை நீ விஜய் கிட்ட ஒப்படைச்சா அவன் உன் மேல வஞ்சம் வச்சு நாளைக்கே உன் வீட்டுக்கு வந்து இது உன் பேரப்புள்ள சொத்துல பங்கு கொடுன்னு கேட்டா இல்ல உன் பொண்ணுதான் மறுத்துருவாளா? நல்லா சிந்திச்சு பார். என் குழந்தை ஏய்,
அன்னைக்கு எனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண உங்க அப்பா தட்டிட்டு போய் என் ஆசையை கூறு போட்டுட்டான். இன்னைக்கு அவன் வாரிசான ஒன்ன நான் கூறு போட போறேன். ஏய், அடிபட்ட புலிடா, உங்க அப்பனை பழி வாங்காம விட மாட்டேன். முதல்ல நீ. ஐய, அழறியா? பாவம், கவலைப்படாத. நீ செத்ததுக்கு அப்புறம் உங்க அப்பனை இதே மாதிரி அழ வைக்கிறேன். நீ வளர வேண்டியது இந்த தகப்பன் நிழலேதான், தங்க தொட்டில இல்ல. நர்ஸ், என் குழந்தைங்க, என் குழந்தைங்க நர்ஸ், ஏதாவது சொல்லுங்களேன். என் குழந்தைங்க, உங்களை தான் கேட்கிறேன். அப்ப நீங்க சொல்லுங்கப்பா. உங்களை கேட்ட உடனே பேசவே மாட்டேங்கிறாங்க. என் குழந்தைங்கப்பா, அப்ப சொல்லுங்கப்பா. என் குழந்தைங்க அப்பா, சொல்லுங்கப்பா. என் குழந்தைங்கப்பா. பிரியா, உன் குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே இறந்து போச்சு. அம்மா சொல்றியா? தமாச்சுப்பா, அவதான் உன்னை வெறுத்து ஒதுக்கிட்ட. இனிமே உனக்கு சொந்தம் பந்தம் எல்லாமே இந்த ஒரே ஜீவன் தான். அழகாது அழாதம்மா, இரு கண்ணிலும் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. எவன் சொன்னான்? பாசமாவது பந்தமாவது ஒரு ஜீவன் தான், உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.
கீழ்வர்க்கம் மேல்வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலும் சில நாளில் கரைகின்ற மணல் வீடுகள் கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான் யாரும் இல்லை எனக்காகத்தான் மலரே மலரே மடியில் தவழும் நிலவே உங்க அம்மா என்ன பல கொடுத்து வாங்க நினைச்சா நான் யாருக்கும் அடிமை இல்லை இட்ஸ் இம்பாசிபிள் ஐ சே ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது பொருந்தாத இரு நெஞ்சை மணவாழ்வில் இணைக்கின்றது கல்யாணமே அன்பின் ஆதாரம்தான் உன் வாழ்விலே அது வியாபாரம்தான் மணி மாளிகை உன் வீடுதான் மாஞ்சோலையில் என் கூடுதான் மதுதான் மனைவி இனி என் வாழ்க்கை துணைவி நான் குடிப்பேன் கேட்கறதுக்கு பொண்டாட்டியா இருக்கா குடிச்சுக்கிட்டே இருப்பேன் என கேட்கறதுக்கு யாரு இருக்கா ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது பாசங்களும் பந்தங்களும்